இயேசு கிறிஸ்து செய்கிற அற்புதத்திலே மிகப்பெரிய அற்புதம் ஒரு மனிதனை பாவத்தின் வல்லமையிலிருந்து விடுதலை செய்வது, மெய்யான சமாதானத்தை அவனுடைய வாழ்க்கையிலே கொடுப்பாரு, ஒரு பரிசுத்தமுள்ள வாழ்க்கை கொடுப்பாரு. இதுதான் அவர் செய்கிற மிகப்பெரிய அற்புதம். அவர் நோய்களை குணமாக்குகிறார், பிசாசு கட்டிலிருந்து விடுதலை கொடுக்கிறார், சாபங்களை மாற்றி ஆசீர்வதிக்கிறார், உலக நன்மைகளை எல்லாம் தருகிறார். எல்லா ஆசீர்வாதமும் அவருடைய கரத்தில் இருக்கிறாரு. இன்றைக்கு மனிதனுடைய மிகப்பெரிய பிரச்சனை என்ன தெரியுமா? பாவம்தான். பாவ பழக்கங்கள், பாவ சுபாவங்கள், வெளியிலிருந்து மகனை தாக்கி அவனை அடிமைப்படுத்துகிற சில பாவ பழக்கம், மதுபான பழக்கம், இந்த போதை மருந்துகளை பயன்படுத்துவது, புகைப்பிடிக்கிற பழக்கம், இந்த மாதிரி பாக்கு இதெல்லாம் போடுகிற பழக்கங்கள் அவனை அடிமையாக்கி விடுகிறாரு. உள்ளுக்குள்ளிருந்து புறப்படுகிற பாவ சுபாவங்கள், பெருமை, கோபம், எரிச்சல், வைராக்கியம், சண்டைகள், பகைகள், இச்சைகள், இதெல்லாம் நம்முடைய உள்ளுக்குள்ளிருந்து வருகிற பாவ பழக்கங்கள். இந்த மாதிரி மனிதன் பாவத்தினாலே பாதிக்கப்படுறதுனால அவனுடைய சமாதானம் பாதிக்கப்படுகிறது, வருமானம் பாதிக்கப்படுகிறது, குடும்ப உறவுகள், குடும்ப சமாதானம் பாதிக்கப்படுகிறது. இன்னைக்கு உங்க வாழ்க்கையில கூட ஏதோ ஒரு பாவ பழக்கம் அல்லது பாவ சுபாவம் உங்களை அடிமையாக்கி வைத்திருக்கலாம். அதிலிருந்து வெளியே வர விரும்பும் போது விட முடியல, தப்புன்னு தெரியுது, விட முடியல, வேண்டான்னு நினைக்கிறோம், ஆனா அதை ஒதுக்க முடியவில்லை. காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, வேதத்துல இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், யோவான் 8:34 பாவம் செய்கிறவன் எவனும் பாவத்திற்கு அடிமையாயிருக்கிறான். அந்த பாவ பழக்கம் அவனை அடிமையாக்கி விடுகிறது. ஏனென்றால் ஒவ்வொரு பாவத்துக்கு பின்னாலும் சாத்தானுடைய கிரியைகள் இருக்கிறதை பார்க்க முடியும். அவன்தான் நமக்குள்ளே பாவ காரியத்தை கொண்டு வந்து அடிமையாக்கி விடுகிறான். அப்ப என்னதான் செய்யறதுங்க? இது மாதிரி அடிமை விடுதலை பட முடியல, பக்தியா இருக்கிறோம், தெய்வத்தை தேடுறோம், எங்கெங்கயோ போய் நல்ல வணக்கெல்லாம் பண்ணுகிறோம், எங்கெங்கயோ போய் காத்திருந்து பணம்லாம் செலவு பண்ணி இதெல்லாம் மாறணும்னு பிரயாசப்படுறோம், ஒன்றும் நடக்க மாட்டேங்குதே. அப்ப என்னதான் அதற்கு முடிவு அப்படின்னு சொல்லி கேட்டா இயேசு ஒரு பதில் கொடுக்கிறார். யோவான் 8:36 இயேசு கிறிஸ்துவாகிய நான் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள். இயேசு கிறிஸ்து ஒருவர் தான் ஒரு மனிதனை பாவத்திலிருந்து நான் விடுதலை ஆக்குகிறவர், நான் உனக்கு விடுதலை தர முடியும் என்று சொல்லி இருக்கிறார். இந்த உலகத்தில் எத்தனையோ தெய்வங்கள் என்று சொல்லி நம்பிக்கொண்டிருக்கிற மக்கள், அது மாதிரி புஸ்தகங்கள், வேதங்கள் எல்லாமே இருக்கிறது. யார் ஒருவரும் நான் உனக்கு பாவத்திலிருந்து விடுதலை தருவேன், மெய் சமாதானத்தை தருவேன் என்று சொல்லி ஒருவர் சொன்னதாக எந்த புஸ்தகத்திலுமே கிடையாது. ஆனால் இயேசு கிறிஸ்து ஒருவர் தான் சொல்லுகிறார், நான் உனக்கு விடுதலை தருவேன். இதற்கு லட்சக்கணக்காய் கோடிக்கணக்கான சாட்சிகளும் இந்த உலகத்தில் உண்டு. அதுல ஒரு சாட்சி தான் அன்பு சகோதரர், நீங்களே பார்த்தீங்க, 21 வருஷம் குடி பழக்கம், இந்த பாக்கு போடுகிற பழக்கம், அதனாலே குடும்பத்தின் சமாதானம் பாதிக்கப்பட்டு மனைவி பிள்ளைகளை கூட அடிக்கிற ஒரு நிலைமை. பாவம் இந்த நிலைமைக்கு ஒரு மனிதனை கொண்டு வருது. அவர் விரும்பி செய்திருப்பாரா? தன் மனைவியை பிள்ளைகளை அடிப்பது அவருக்கு சந்தோஷமா? இல்லை. அந்த பாவம் ஒரு அடிமையாக்கி அந்த மாதிரி வேதனை கொண்டு வந்து விட்டாரு பாருங்க. அதன் பிறகு பயம் அவருடைய உள்ளத்தில், சாத்தான் அதை கொண்டு வந்து அவரை வாதித்து கொண்டிருந்தார். இயேசுவனிடத்தில் வந்தவுடனே இயேசு கிறிஸ்து கொடுத்த ஒரு விடுதலை, ஒரே நாள்ல 21 வருஷம் குடி பழக்கம் மாறினது, வாக்கு போடுகிற பழக்கம் மாறினது, சுபாவம் மாறினது. இன்னைக்கு எவ்வளவு பெரிய சந்தோஷம் பார்த்தீங்களா? இன்னைக்கு உங்க வாழ்க்கையில கூட ஏதோ ஒரு காரியத்துல விடுதலை தேவையா இருக்கலாம். மெய்யான ஒரு விடுதலை வேணும்னா இயேசு கிறிஸ்து. ஏன் அவர் அதுல விசேஷமானவர்னு சொன்னா, நம்முடைய பாவங்களை சிலுவையில் அவர் சுமந்தார். நமக்கு விடுதலை கொடுக்க நம்முடைய பாவங்கள், பாவ பழக்கங்கள், அதனால உண்டாகிற பாதிப்புகளை சிலுவையில் இயேசு சுமந்து நமக்காக தன்னுடைய இரத்தத்தை சிந்தினார். நமக்கு பதிலாக அவர் இரத்தம் சிந்தி மரித்து உயிர்த்தெழுந்ததனால இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கும், பாவத்தின் வல்லமிலிருந்து விடுதலை கொடுக்கும். நான் இந்து குடும்பத்திலிருந்து வந்தவன் என்று உங்களுக்கு தெரியும். நான் ரொம்ப சின்ன வயசுலேயே தெய்வ பக்தி உள்ளவனாய் வளர்க்கப்பட்டேன். அதற்கு காரணம் என்னுடைய பாட்டி. சின்ன வயசுலேயே ராமாயணம், மகாபாரத கதைகளை தினமும் சொல்லி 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 வளர்த்ததுனால அதில் ரொம்ப பக்தி உள்ளவனாய் இருந்தேன்.
ஆனால் இயேசு என் வாழ்க்கையில குறுக்கிட்டு என் மரண படுக்கையை மாற்றி தன்னுடைய அன்பை வல்லமை எனக்கு வெளிப்படுத்தினார். அவர் தான் மெய்யான ஆண்டவர் என்பதை நான் அறிந்து கொண்டேன். அந்த நாட்களில் நான் இந்துவாக இருந்த காலத்திலே கூட என்னுடைய பாட்டியார் ரொம்ப பக்தி உள்ளவர்கள், தெய்வ வணக்கம் செய்வாங்க. அப்போ அந்த மாதிரி ரொம்ப பக்தியாக இருந்தவர்கள் தான். ஆனால் அவனுடைய வாழ்க்கையில் ஒரு பக்கம் பக்தி அதெல்லாம் இருந்தாலும் வெத்தலை பாக்கு போடுற பழக்கம் அது இல்லாமல் இருக்க முடியாது. சாப்பிடாமன்னு இருப்பாங்க, அது இல்லாமல் இருக்க முடியாது. காலையில் எழுந்த உடனே அந்த வெத்தலை இடித்து அதை போட்டால் தான் அவனுக்கு காரியம். புகையில போட்டு ஒதுக்கி கொள்ளுவது, இந்த மாதிரி பழக்கம் அது பல வருஷமாக இருந்தது. அது இல்லாமல் ஒரு பக்கம் பக்தி இருக்கும், ஆனால் ஒரு பக்கம் அன்பு இருக்கும். அதே சமயத்தில் அவங்க கிராமத்துலேருந்தே வந்தவங்களா கெட்ட வார்த்தையில் பேசிடுவாங்க. அது அவங்களுக்கு தப்பாகவே தெரியாது, என்னதான் பழக்கம். ஆனால் நான் அவங்கள்ட்ட சொன்னேன், இயேசு கிறிஸ்து தான் மெய்யான ஆண்டவர் பாட்டி, அவர் மூலமாக தான் நம்ம ரட்சிக்கப்பட்டு பரலோகத்துக்கு போக முடியும். அவங்க சொல்லுவாங்க, நான் சூரிய நமஸ்காரம் பண்ணுவேன், அந்த ஆண்டவரை தான் வணங்குவேன். நான் சொன்னேன், இந்த சூரியனையே சிருஷ்டித்த ஒரு நீதியின் சூரியன் இருக்கிறார் இயேசு கிறிஸ்து. சூரியனை வணங்கக்கூடாது, அதை சிருஷ்டித்த ஒரு தேவன் இருக்கிறார், அவரை தான் நம்ம வணங்கணும், அவரால் உண்டாக்கப்பட்டதை வணங்கக்கூடாதுன்னு சொன்னா உனக்கு தெரியாது போன்னு சொல்லிடுவாங்க. படிப்பறிவு இல்லாதவங்க, ரொம்ப பக்தி உள்ளவங்க. ஆனால் இயேசுவையும் அவங்க நேசித்தாங்க. ஆனால் அந்த பாவ பழக்கம், அந்த தவறான நம்பிக்கை விட்டு வெளிவராமல் இருந்தாங்க. நான் ரொம்ப ஜெபிச்ச, ஆண்டவரே என்னை பக்தி மார்க்கத்தில் வளர்த்த என்னுடைய பாட்டி பரலோகத்துக்கு வரணும், என்னை இவ்வளோ பக்தியாக வளர்த்தவங்க நரகத்துக்குள்ளே போய்விடக்கூடாது. இந்த பாவ பழக்கம் இருக்குது, தவறான நம்பிக்கை அவங்களுக்கு இருக்குது, அதுலேருந்து விடுதலை கொடுக்கணும்னு ஜெபித்து கொண்டு வந்தேன். இயேசு ஒரு நாள் தொட்டார். ஆண்டவர் தொட்டு அவருடைய லைஃப்பை சேஞ்ச் பண்ணார். பாருங்க, என்னுடைய உறவினர்கள், குடும்பத்தார், எல்லா இந்துக்கள் எல்லாருக்கும் ஆச்சரியத்தை உண்டாக்கின காரியம், இந்த வெத்தலை போடுற பழக்கம், புகையிலை போடுற பழக்கம் நின்று விட்டார். அது எங்கள் குடும்பத்தாரால் நம்பவே முடியல. அது இல்லாமல் அவங்களால இருக்க முடியாது. எப்படி? அதான் இயேசு கிறிஸ்து. அந்த கெட்ட வார்த்தை பேசுகிற அந்த சுபாவம் மாறினார், அவருடைய வாயின் வார்த்தையிலே மாற்றம் வந்தார். இயேசுவே ஸ்தோத்திரனை துதிக்க ஆரம்பித்தார்கள். அல்லேலூயா என்று துதித்து ஆண்டவரை நோக்கி ஜெபிக்க ஆரம்பித்தாங்க. அவருடைய வாழ்க்கையில உண்டான மாற்றம் என்னுடைய உறவினர்கள், குடும்பத்தாருக்கே பெரிய ஆச்சரியத்தை கொடுத்தாரு. இப்படியும் ஒரு மாற்றம் வர முடியுமா? அது இயேசுவால முடியும். உங்க வாழ்க்கையில எத்தனை வருஷம் பாவ பழக்கம், பாவ சுபாவம் இருந்தாலும் இயேசுவால விடுதலை கொடுக்க முடியும். பாவம் இருக்கிற இடத்துக்குள்ள சாத்தான் சுலபமா நுழைஞ்சிருவான். பயம், மரண பயம், குழப்பம், டிப்ரெஷன், பல காரியத்தை கொண்டு வந்து வாழ்க்கையை அப்படியே அழித்து விடுவான். ஒருவேளை நீங்க அப்படி பாதிக்கப்பட்டிருக்கலாம். ஒரு மரண பயம் அல்லது ஒரு மனக்குழப்பம், இந்த மாதிரி பாதிக்கப்பட்டு என்ன பண்றதுன்னு தெரியாம கலங்கின இருக்கலாம். இயேசு கிறிஸ்து உங்களுக்கு மெய்யான விடுதலை தருவார். அவரால் உங்களுக்கு விடுதலை கொடுக்க முடியும். இந்த விடுதலை பெற்றுக்கொள்ள 4 மாடிக்கு தான் நீங்க வரணும்னு அவசியம் இல்லை. நீங்க இருக்கிற இடத்துல இப்பொழுதே இந்த டிவிக்கு முன்னால விசுவாசத்தோடு என் கூட சேர்ந்து ஜெபிச்ச ஒரு விடுதலை இயேசுடைய கரம் உங்களை தொடும். இல்லை, மோகன்லாஸ் கையெழுத்து ஜெபிச்சனால விடுதலை கிடைச்சதுன்னு சொன்னாரே, ஊழியக்காரங்களுக்கு ஆண்டவர் கொடுத்த கட்டளை, நீங்கள் அவங்க மேலே என் நாமத்தினாலே கை வைங்க, நான் உங்களை சுகமாக்குவேன்னு இயேசு சொல்லி இருக்கிறார். எங்கள் கையில் ஒன்றும் கிடையாது. இயேசுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து இயேசுவின் நாமத்தினாலே கை வைத்து ஜெபிக்கிறோம், அவ்வளவுதான். இயேசுவின் கரம் தொடுகிறது. இயேசுவின் தழும்புகளால் சுகமாகிறோம். இயேசுவின் தழும்புள்ள கரத்தினால் விடுதலை. அது நீங்கள் இங்கே வந்தால் தான் தொடரணும் இல்லை, உங்கள் வீட்டில் இருக்கும்போதே அவர் தொடுவார். நீங்கள் ஜெபிக்கிற இடத்துல உங்களை தொடுவார். அதனால இருக்கிற இடத்திலிருந்து கொண்டு, ஆண்டவரே இந்த சகோதரனுக்கு விடுதலை கொடுத்தீர், எனக்கு விடுதலை தாரும். இந்த பாவ பழக்கத்திலிருந்து, பயத்திலிருந்து, குழப்பத்திலிருந்து, இந்த கடன் பிரச்சனையிலிருந்து, இந்த வியாதியிலிருந்து, இந்த மன அழுத்தத்திலிருந்து இன்னைக்கு எனக்கு ஒரு விடுதலை வேணும்னு ஜெபிச்சிங்கன்னா கட்டாயம் விடுதலை. இயேசு கிறிஸ்து விடுதலையாக்கினார், மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள். அந்த விடுதலை பெற்றுக்கொள்ள இயேசு சிலுவையிலே உங்களுக்காய் மரித்ததை விசுவாசிங்க. என்னுடைய பாவம், சாபம், வியாதி, வேதனை எல்லாவற்றையும் சிலுவையில் சுமந்தீர், நான் அதை விசுவாசிக்கிறேன். இன்றைக்கு எனக்கு விடுதலை வேணும்னு கேளுங்க. உங்களுக்கு விடுதலை வேணுமா? பாவத்திலிருந்து, வியாதியிலிருந்து, பயத்திலிருந்து, பலவீனத்திலிருந்து, அல்லது ஏதோ ஒரு கடன் பிரச்சனையிலிருந்து முழங்கால் படியிடுங்க.
உங்களுடைய இருதயத்தில் கை வைத்துக் கொள்ளுங்க. இயேசுவே, நீர் என்னை தொடும், எனக்கு இதிலிருந்து ஒரு விடுதலை தாருன்னு குறிப்பா கேளுங்க. இப்ப ஆண்டோடைய வல்லமை உங்களை தொட போகிறது. ஒரு அற்புதம் உங்களுக்கு நடக்க போகிறது. நாம் ஜெபிக்கலாம். தகப்பனே, இதோ முழங்காலிலே நின்று இருதயத்தில் கரமைத்து, இயேசுவே, எனக்கும் ஒரு விடுதலை வேண்டும். இந்த பாவத்திலிருந்து, பாவ பழக்கத்திலிருந்து, பாவ சுபாவத்திலிருந்து எனக்கு ஒரு விடுதலை வேண்டும் என்று யார் யார் ஜெபிக்கிறார்களோ அவர்கள் மீது உம்முடைய வல்லமுள்ள கரம் வைக்கப்படட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. அந்த பாவ சுபாவங்கள் மாறட்டும் இயேசுவின் நாமத்தில். பாவ குணங்கள் மாறட்டும் இயேசுவின் நாமத்தில். பாவ பழக்க வழக்கங்கள் இயேசுவின் நாமத்தில் விலகி போகட்டும். உம்முடைய இரத்தத்தின் வல்லமை அவர்களுக்குள் இறங்கட்டும். இந்த பாவத்தை கொண்டு வருகிற பொல்லாத ஆவிகள், குடிவெறியின் ஆவிகள், இச்சையின் ஆவிகள், வேசித்தனத்தின் ஆவிகள், எரிச்சல், பெருமை, பொறாமைகளை கொண்டு வருகிற ஆவிகள் இயேசுவின் நாமத்தில் இப்பொழுது விலகட்டும். விடுதலை வரட்டும். நோயினால் பாதிக்கப்பட்டவருடைய சரீரத்தில் உம்முடைய வல்லமை இறங்கட்டும். வலிகள், வேதனைகள், சரீரத்திலே பாதிக்கப்பட்டிருக்கிற உறுப்புகள் மீது உம்முடைய தள்ளும்புள்ள கரம் வைக்கப்படட்டும். சகல நோய்களும் இயேசுவின் நாமத்தில் விலகட்டும். இந்த நோய்களை, பலவீனங்களை கொண்டு வருகிற பொல்லாத ஆவிகளை இயேசுவின் நாமத்தில் நான் கடிந்து கொள்கிறேன். பயத்தின் ஆவிகள், மரண பயத்தை கொண்டு வருகிற ஆவிகள் விலகட்டும் இயேசுவின் நாமத்தில். அவைகளை கடிந்து அப்புறப்படுத்துகிறேன். உம்முடைய வல்லமை தொடுகிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, மன அழுத்தம், டிப்ரெஷன், இந்த மன குழப்பங்களில் வேதனைப்படுகிறவர்கள் இயேசுவின் நாமத்தில் விடுதலை அடையட்டும். எந்த காரியத்தில் ஒரு விடுதலை வேணும், எனக்கு ஒரு அற்புதம் வேண்டும் என்று இப்பொழுது ஜெபிக்கிறார்களோ அந்த காரியத்தில் ஒரு அற்புதம் இயேசுவின் நாமத்தில் நடக்கட்டும். உம்முடைய வல்லமை அவர்கள் மீது இறங்கட்டும். உம்முடைய கரம் அவளை தொடட்டும். உம்முடைய தழும்புகளால் சுகமாகிறோம், விடுதலையாகிறோம். நாங்கள் பெற்றுக்கொண்டோம் என்று விசுவாசிக்கிறோம். இயேசுவே, உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே. ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, ஆண்டவருடைய வல்லமை உங்களை தொட்டு விட்டார். இந்த நிமிஷத்தில் ஒன்று விடுதலை காண்பீங்க. அந்த கட்டுகள் அறுக்கப்பட்டார். உங்களை வாதித்து கொண்ட பயத்தின் ஆவி, குழப்பத்தின் ஆவி உங்களை விட்டு விலகி போய்விட்டது. சரீரத்தை பலவீனப்படுத்தி இருந்த பலவீனத்தின் ஆவி, பாவ கட்டுக்குள் வைத்திருந்த அசுத்த ஆவிகள் விலகிவிட்டார். இயேசுவே ஸ்தோத்திரம் சொல்லுங்க. நல்ல வாய் திறந்து அவரை துதிங்க. இயேசுவே, உமக்கு ஸ்தோத்திரம். எனக்கு கொடுத்த விடுதலைக்காய் ஸ்தோத்திரம், அற்புதத்திற்காய் ஸ்தோத்திரம் சொல்லுங்க. உங்க வீட்டில் வேத புஸ்தகம் இல்லாவிட்டால் ஒன்று வாங்கி கொள்ளுங்க. அல்லது எனக்கு எழுதுனீங்கன்னா உங்களுக்கு ஒரு வேத புஸ்தகம் நான் அனுப்பி வைக்க ஆயத்தமாக இருக்கிறேன். வேத புஸ்தகம் இல்லாதவர்களுக்கு தினம் அதை வாசிங்க. தினம் அதை வாசிக்க வாசிக்க உங்களுக்குள்ள ஒரு பரிசுத்தம் உண்டாகும். ஒரு புது பலன், பரிசுத்தமாய் வாழக்கூடிய பலன் அதனாலே உண்டாகும். அது உங்களுக்கு ஆசீர்வாதத்தை கொடுக்கும். உங்களுக்காக தனிப்பட்டமல்ல, ஏதாவது நான் வேண்டுதல் செய்யணுமானா என்னோடு தொடர்பு கொள்ளலாம், தெரியப்படுத்தலாம். ஜெப விண்ணப்பங்களை நான் ஜெபித்து உங்களுக்கு பதில் அனுப்புவேன். இயேசு உங்களை நேசிக்கிறார், உங்களை தொட்டு விட்டார். நீங்கள் பெற்றுக்கொண்ட விடுதலைக்காக கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவருடைய ஆசீர்வாதம் உங்களோடு இருப்பதாக. ஆமென்.